Hi everyone, welcome to Central Shares. நம்ம இன்றைக்கி ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப் பற்றி பார்க்க போகிறோம். கரெக்டாக ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸை செட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்டீரியோ செட்டப்பே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தேட்டர் எஃபெக்டை கொடுக்கும். லெஃப்ட் சேனல்ஸு பெரிய அது கரெக்டாக கேட்கும். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களோட ஸ்பீக்கர்ஸ் வந்து லெஃப்ட் ரைட்னு வச்சுக்கோ. லெஃப்ட் ரைட் இது ரெண்டுமே குறைச்சலாக ஒரு 1.5லேருந்து 2 மீட்டர்ஸ் வரைக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கணும். மினிமம் ஒரு 1.5லேருந்து 2 மீட்டர்ஸ் வரைக்கும் இந்த டிஸ்டன்ஸ் ரெண்டு பக்கம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லெஃப்ட் ரைட் பிரியறது வந்து ரொம்ப சுத்தமாக நம்மளால் வந்து ஹியர் பண்ண முடியும். அப்புறம் இதனோட ஹைட், இந்த லெஃப்ட் ரைட்டோட ஹைட் இது எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஆவரேஜாக ஒரு 2.5 மீட்டர்ஸ், அதாவது இயர் லெவல். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இயர் லெவலில் இருக்கணும். நீங்கள் நம்ம உட்காந்து பார்க்குறோம், கேட்குறோம் இல்லையா, பார்க்குறோம் இல்லை கேட்குறோம், அந்த இதில் வந்து இயர் லெவலில் கண்டிப்பாக அது இருக்கணும். இருந்தால் அப்படின்னா லோ ஃப்ரீக்வன்சி பற்றி பிரச்சனை இல்லை. ஹை ஃப்ரீக்வன்சிஸ் வந்து நேராக இருக்கும்போது ஒண்டியும் தான் கரெக்டாக வந்து நமக்கு வந்து சேரும். இது ரிஃப்ளெக்ட் ஆகி வந்தது அப்படின்னா அதில் நிறைய லாஸஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த லெஃப்ட் ரைட்டில் வந்து எல்லா ஃப்ரீக்வன்சியும் வந்து சேராது. அதனால் நான் இயர் லெவலில் தான் இருக்கணும், இயரை பார்த்த மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் இது மியூசிக்காக இருந்தாலும் சரி, வீடியோவாக இருந்தாலும் சரி அப்படி தான் இருக்கணும். வீடியோவாக இருந்துச்சுன்னா இந்த சென்டரில் உங்களோட டிவியை வந்து ப்ளேஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி இருந்தாலே லெஃப்ட் ரைட்டு வந்து ரொம்ப அழகாகவும் தேட்டர் மாதிரி ஒரு ஃபீலும் உங்களுக்கு கிடைக்கும்.